Hi friends, நான் உங்கள் TamilEdison. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த போட் ராக்கர் 335 அப்படின்ற இந்த ஸ்மார்ட் ஏர்போர்ட்டோட ஒரு மேஜரான ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வாங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதம் தான் ஆச்சு. அதுக்குள்ளாரே என்ன இஷ்யூ வந்திருக்கு அப்படின்றது கேட்டிங்கன்னா எனக்காக வாங்கல, வேற ஒருத்தருக்காக வாங்கினதா. ஸோ அவங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நார்மலாக தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நேற்று சார்ஜ் போட்டு எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆனே ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பவர் ஆஃப் இஷ்யூ அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இது ஸ்மார்ட் ஏர்போர்ட் அப்படின்றதுனால மேபி வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் இதை சூஸ் பண்ணேன். இருந்தாலும் இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டி கிளைம் இருக்குது அப்படின்றதுனால இப்போ கிளைம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எக்ஸாக்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது கேட்டிங்கன்னா 2 நாள் டைம் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்மளோட வாரண்டி கிளைமுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு அதை தாண்டி வாரண்டி அவங்க அக்செப்ட் பண்ணி நமக்கு இந்த ப்ராடக்ட்டை பிக்கப் பண்ணிட்டு இதோட ப்ராப்ளத்தை ரீசால்வ் பண்ணுறதுக்கு அவங்க எடுத்துக்கூடிய டைம் டியூரேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 10 to 14 நாள் அப்படின்ற டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி ஃபர்தர் அப்டேட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.